Hare Krishna, warm welcome for today's book reading session. The Science of Self-Realization. நம்ம வந்து 3வது அத்தியாயம் பார்த்துட்டு இருக்கோம். இந்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி தெரிவிச்சுட்டு இதை நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டிய பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிரந்தஸ்ய वंशलागया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपथकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पदान् सगगण ललिता श्री विशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदेवनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेश नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्ण प्रेसाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा। சோ நேத்து எங்க விட்டோன்றதை யாராவது சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. ஸ்டால் வந்து சொல்றாரு இல்லைன்னா என்ன சொல்றாரு? கீர்த்தயந்த அப்படின்னு ஒரு பதம் பகவத்கீதையில வருது. அது வந்து சாண்டிங் சொல்லி நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அதை வந்து புகழ்வது, துதிப்பது, உரைப்பது, பேசுவது அப்படின்னு கூட பொருள் இருக்கலாம். பாடலா இருக்கலாம், கீதமா இருக்கலாம், வர்ணனையா இருக்கலாம், சம்பாஷணையா இருக்கலாம். அதையும் சேர்த்துதான் நம்ம கீர்த்தயந்தான்னு சொல்லுவோம். அப்படி இருந்தா பகவத்கீதையில அது அப்படிதான் மீன் பண்ணுது. பகவத்கீதை கீர்த்தயந்தங்கிற கிருஷ்ணர் பெயரை வந்து உச்சாரணம் செய்வதை குறிப்பதாக கொள்ள வேண்டியதில்லை அப்படின்னு சொல்றாரு. அதுபோல ஆனந்தகிரி வந்து வியாக்கியானத்துல என்ன சொல்றாங்க, கீர்த்தனங்கிறத வேதாந்த சுரவணம் பிரணவ ஜபச, வேதாந்தத்தை கேட்டு ஓம் என்று ஜபித்து அப்படிதான் சொல்றாரு ஒழிய சாண்டிங் சொல்லல சொல்றாரு. அதே மாதிரி ஓம் தான் கிருஷ்ணர் சொல்லி பகவத்கீதையில வேத மந்திரமான ஓம் வந்து கிருஷ்ணர் அப்படின்னு சொல்லி பகவத்கீதையில சொல்லப்பட்டிருக்கு. இன்னொன்னு என்னன்னா, ஹனுமான் வந்து தனது பைசாச பாஷ்யத்துல கீர்த்தேந்தன பாஷமான, அதாவது பேசுதல் அப்படின்னு மட்டும்தான் பொருள் சொல்றாரு. அதனால எக்காலம் கீர்த்தனை செய்யணும் அப்படிங்கிறது வந்து அந்த செயல்ல குறிப்பிடப்படல. சில மகாத்மாக்கள் மட்டும்தான், உயர்ந்த ஆத்மாக்கள், அதாவது பக்தியில இருக்கிற அந்த பூரணமடைந்த அந்த ஆத்மாக்கள் மட்டும்தான் அவ்வாறு செய்வதாக கூறப்பட்டுள்ளது அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதுபோல ஸ்ரீ ஞான யஜ்ஞேன யதந்தமாம் அப்படின்னா
ஞானத்தை வழிபடுறதுனாலதான் என்னை வழிபடுறாங்க அப்படின்னு தான் கிருஷ்ணர் சொல்றாரு. பகவத்கீதை குறிப்பிட்ட அம்சத்தை, அதாவது சர்வ பல தியாகம் என்பதை தான் மற்ற எல்லாவற்றை விட மிக முக்கியமா வலியுறுத்துகிறது. ஆஹ் அது பரந்த மண்பயர் பல்வேறான மத நோக்குகளை அனுமதிக்குது அப்படின்னு சொல்றாரு. கடைசி என்ன சொல்றான்னா, வேதாந்த சூத்திரத்தை இறுதி சூத்திரத்துல என்ன சொல்லுதுன்னா, அனாவிருதி சப்தாத் அப்படின்னு சொல்லுது. அதுல சப்தங்கிறது வேதத்தை தான் வெளிப்படுத்துது, வேதங்கள் வெளிப்படுத்தப்பட்டதை குறிக்கிறது சப்தன. இதுல இருந்து உரையாசிரியர் தெளிவாது, சங்கரர் வேதங்களின்படி திரும்ப வருவதில்லை என்ற கூற்றை ஆதரித்து பல மேற்கொள்ள காட்டுறாரு. அது இதி ஆதி சப்தேக்கிய, இந்த சப்தங்களின்படி என்று முடிகிறது. அது மந்திரார்த்தவாதாதி மந்திரங்கள் வர்ணனைகள் அப்படிதான் சொல்றாங்க. அதுபோல வாச்சஸ்பதி மித்ரதன் பாமாதியில் இதை ஆதரிச்சு அதாவது கிருதி ஸ்மிருதி விரோத என்ற மாறுபட்ட கருத்தையும் தெரிவிக்கிறாரு. யாருன்னா சங்கரர் தெரிவிக்கிறாரு. தங்கள் பரிவுக்கு மீண்டும் நன்றி கூறுகிறேன் அப்படி சொல்லி முடிக்கிறாரு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதை ஒத்துக்கல இன்னும். அதாவது உச்சாடன கீர்த்தேந்த இந்த வார்த்தை நம்ம நாமஸ்மரணம் மட்டும்ங்கிறத நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாருமா. அதுக்கு பல இடத்துல கோட்பாடு பண்றார் இல்லையா? இப்ப சொன்ன மாதிரி கீர்த்தனையாக்கு பகவத்கீதையில இருந்தே ஃபர்ஸ்ட் எடுத்து சொல்றார். அப்படின்னா என்ன, வெறும் சாண்டிங் மாத்திரம் இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சங்கராச்சாரியார்ல இருந்து எடுத்து சொல்றார். அதுக்குள்ள என்ன சொல்லுது, லிசனிங் டு வேதாந்தா அண்ட் மட்டரிங் ஓம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் ஹனுமன் பைஷாச்ச பாஷ்ய பாஷ்யில இருந்து அப்படின்னா பேசுறதுன்னு சொல்றாரு. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா எங்கேஜ் இன் ஞான யக்னேன யஜந்தோமாம் வர்ஷிப்பிங் மீ, வர்ஷிப்பிங் த நாலேஜ் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இந்த பகவத்கீதை கடைசியில என்ன சொல்றாருன்னா சர்வ பல தியாக அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. மறுபடியும் வேதாந்த சூத்திரத்தை கோட்பாடு பண்றாரு, அனவர்த்தி சப்தாத். ஸோ சப்தான்னா என்ன சொல்லியிருக்காங்க, வேதங்கள்ல என்ன சொல்லியிருக்காங்க அதை வெளிப்படுத்துறதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா சங்கராச்சாரிய கோட்பாடு சொல்லி நீங்க சொன்ன மாதிரி இது அதி சப்தேபியக சப்தா பத்தி சொல்றார். சப்தா இந்த சூத்திர பை சேயிங் மந்த்ரார்த்த வாததி. ஓகே, ஸோ வாச்சஸ்பதி மிஸ்ரா அவரோட பாமதியில இருந்து என்ன சொல்லியிருக்காரு, ஸ்ருதி ஸ்மிருதி விரோதக, அது முரண்பாடாக இருக்குது ஸ்ருதி ஸ்மிருதின்னு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நன்றியை தெரிவித்து தன்னுடைய கடிதத்தை முடிக்கிறாரு. இந்த கடிதத்துக்கு பதில் கடிதம் நம்மளுடைய பிரபுபாதா எழுதுறார். ஓகேவா? இது எப்ப நடக்குது, இந்த ஆரம்பிச்சது ஜனவரியில ஆரம்பிச்சது. இப்போ பாத்தீங்கன்னா பிப்ரவரி மாசத்துல கூட அந்த தொடர் கடிதை நடந்துட்டு இருக்குது. ஓகேவா? ஸோ இது 3வது கடிதம் இல்லையா பிரபுபாதா அவருக்கு எழுதுறது. ஸோ இதுல என்ன சொல்றாரு, எனக்கு ரொம்ப சந்தோஷம் உங்ககிட்ட லெட்டர் வந்துச்சு, அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்க பாத்தீங்கன்னா நிறைய ஸ்கிரிப்சர்ஸ்ல இருந்து நீங்க நிறைய விஷயத்த எழுதி இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷம் வேற சொல்றாரு. யாரு? பிரபுபாதா இல்லையா? ஐ எம் வெரி மச் ப்ளீஸ்டு. நீங்க நிறைய விஷயங்களை நோட் பண்ணி கொடுத்துருக்க அந்த கண்டென்ட்டுக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சாண்டிங் விஷயத்த கன்வின்ஸ் பண்றதுக்கு பாத்தீங்கன்னா நான் இப்போ எதுல இருந்து சொல்றேன்னு சைத்தன்ய மகாபிரபு சொல்லி இருக்கிறதுல நான் இங்க கோட்பாடு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சைத்தன்ய மகாபிரபு என்ன சொல்லியிருக்காரு, கீர்த்தனேயா சதாஹரி. அது நம்ம சிஷ்டாஷ்டகத்துல இருக்கு. எப்பொழுதுமே ஸ்ரீ கிருஷ்ணாவுடைய நாமத்தை ஜபீன் அப்படின்னு சொல்லிட்டு ஈவன் மத்வாச்சாரியர் என்ன சொல்லியிருக்காரு, வேதே ராமயேன சைவ ஹரி சர்வத்திர கீயத்தே. அப்ப அதாவது என்ன, ஹரின்ற நாமத்தை பாடு எல்லா இடத்துலயும், எல்லா வேதங்கள்லயும் சரி ராமாயணத்திலும் இது சொல்லி இருக்குன்னு அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் பகவத்கீதையில என்ன சொல்லிருக்காங்க, வேதேஷ்ட சர்வை அகம் ஏவ வேதக அப்படின்னு சொல்லிட்டு பகவத்கீதையில சொல்லிருக்காரு. நான் தான் வேதங்கள், அந்த வேதங்கள்ல அறியப்பட வேண்டியவன் நானேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மாதிரி எல்லா வேத கோட்பாடுகளும் கோட் பண்ணிட்டு பிரபுபாதா என்ன சொல்றாரு, மறுபடியும் ரிக்வேதத்துல இருந்து சொல்றாரு. அதாவது என்ன சொல்றாரு, ஓம் தத் விஷ்ணு, ஓம் தத் விஷ்ணு பரமம் பதம் சதா பஷ்யந்தி சூரியக அப்படின்னு சொல்லிட்டு
இதுக்கு என்ன பொருள்னு பாத்தீங்கன்னா, தேவர்கள் வந்து எல்லாரும் யாரை நோக்கி பார்த்துட்டு இருக்காங்க பாத்தீங்கன்னா, பகவான் விஷ்ணுவை தான் வந்து பார்த்துட்டு இருக்காங்கன்னு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் இந்த வேதங்கள்ல சொல்லியிருக்க எல்லா ப்ராசஸும் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, விஷ்ணுவை வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த வேதங்களா இருந்தாலும் சரி, அது வந்து நேரடியாவும் சரி மறைமுகமாவும் எதை பத்தி சொல்லுது, நாமஸ்மரத்தினுடைய மகிமைகளை பத்தி சொல்லுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? இதெல்லாம் சொல்லிட்டு மறுபடியும் வந்து பகவத்கீதைக்கு வராரு. 9.14 என்ன சொல்லியிருக்காங்க, கீர்த்தனக அப்படின்னு நீங்க சொன்ன மாதிரி அதை வந்து, அதாவது குளோரிஃபை, புகழாரம் சூழ்றது, ஜபம் பண்றது, வாசிக்கிறது, பேசுறது, எல்லாம் நீங்க சொன்ன மாதிரிதான் இது அப்படின்னு. பட் யார பத்தி? கண்டிப்பா நிச்சயமா யார பத்தி? கிருஷ்ணரை பத்தி. ஆ, இதுக்கு சம்பந்தமா ஒரு வார்த்தை அவர் யூஸ் பண்ணிருக்கார், மாம். மாம்னா யாரு? கிருஷ்ணரை குறிக்குது இல்லைங்களா? சோ அதால வந்து நம்ம யாருமே வந்து மறுக்க கூடாது. இதை வந்து எல்லாருமே ஏத்துக்கணும் இல்லைங்களா? ஏன்னா சுகதேவ கோசாமி அதுதான் பண்ணியிருக்காரு. பாகவதத்துல வந்து என்ன பண்றாரு, அவர் வந்து பேசுறாரு. அது என்னது? கீர்த்தனா அப்படின்னு சொல்லிட்டு விலாவரியா சொல்றாரு. பரீட்சித் மகாராஜா வந்து கேக்குறாரு, அவர் வந்து ஹியரிங். பட் சொல்றது வந்து யாரு? சுகதேவ கோசாமி. அது கீர்த்தனம் அப்படின்னு சொல்றாரு. சோ இந்த வேதங்கள்ல வந்து ஹையஸ்டா என்ன சொல்லிருக்குன்னா, the proper places for such glorification of supreme lord krishna. இத வந்து ஒரு ஸ்லோகத்தோட வந்து எடுத்து சொல்றார் பிரபுபாதா. நம்மளுடைய நம்ம பாகவதம் படிச்சிருக்கோம் இல்லைங்களா, நம்ம ஃபர்ஸ்ட் கேண்டோல, நிகம கல்பதரோர் கலிதம் பலம் சுகமுகா தம்ருத திரவ சம்யுதாம் பிபத பாகவதம் ரசமாலயம் முகூரஹோ ரசிக புவி பாவுக்காக. அதாவது இந்த பாகவதம்ன்றது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா பழுத்த பழம் இல்லையா? அந்த பழுத்த பழத்தை பார்த்துதான் வந்து இந்த கிளி வந்து போய் கொத்தும் இல்லைன்னா, அதுக்கு தெரியும் அது எது வந்து சுவை அதிகமா இருக்கும். அந்த பழத்தை வந்து கொத்தும். அந்த கிளி சாப்பிட்ட பழம் வந்து கொஞ்சம் பேர் சொல்லுவாங்க இல்லையா, இது வந்து ரொம்ப டேஸ்டா இருக்கும்னு சொல்லிட்டு. அது மாதிரி இங்க வந்து சுகமுகாத், அதுக்கு சுகதேவர் வந்து, சுகதேவ கோசாமி வந்து இந்த கிளிக்கு ஒப்பிடுறாங்க. அவருடைய இதழ்ல இருந்து வந்திருக்க அதனால அது வந்து இன்னும் வந்து சுவையா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சோ இது வந்து மோர் டேஸ்ட்ஃபுல். ஓகே. அது வந்து பாத்தீங்கன்னா ஜூஸ், நெக்டேரியன் ஜூஸ். ஏன்னா அது எல்லாரும் இந்த லிபரேட்டட் சோல்ஸ், முக்தி அடைந்த ஆத்மாக்கள்லாம் வந்து ஏற்கனவே அதை வந்து என்ஜாய் பண்ணியிருக்காங்க. அவங்களால என்ஜாய் பண்ணி வந்தது வந்து இன்னும் வந்து டேஸ்ட்ஃபுல்லாகவும் இருக்கும், ரிலீஷபிளா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். அதை வந்து கோட் பண்றாரு பிரபுபாதா. யாருக்கு, யாருக்கோசம் இதெல்லாம் எழுதுறாரு? நம்மளுக்கு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மகேஜி, நம்மளுக்காக தான். ஆமா, இந்த லெட்டர் குறிப்பா ஸ்டால், ஸ்டால் டாக்டர் இல்லையா? ஸ்டால். டாக்டர் ஸ்டால் ப்ரொஃபசர் இன் பிலாசபி அல்லவா, அவருக்கு இதெல்லாம் சொல்றார். ஓகேவா? சோ பரிஷித் இதெல்லாம் கேட்டதுனால அவருக்கு என்ன ஆச்சு, அதனோட பலனையும் சொல்றாரு. அவர் வந்து முக்தி அடைஞ்சாரு. எப்படி வந்து இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா, பை சாண்டிங் we can attain salvation, முக்தி அடையலாம். நமக்கு தெரியும் பக்தி பண்ணணும்னா நவவித பக்தி இருக்குது இல்லையா? சோ அந்த நவவித பக்தியில எந்த ஒரு ப்ராசஸ் பண்ணாலும் நம்ம முக்தி அடைவோம். அதனோட அல்டிமேட் கோல் என்னன்னா கடவுளுடைய பிரேமை, கிருஷ்ண பிரேமை அடையணும். அதுல ஃபர்ஸ்ட் ப்ராசஸா என்ன சொல்லிருக்காங்க, முதன்மையானது இந்த 9ல பாத்தீங்கன்னா கேட்கறது. அது வந்து சொல்லியிருக்காங்க. அந்த கேட்கிற ப்ராசஸ வந்து இங்க வந்து ஸ்ருதின்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸ்ருதி. அதுக்கு அடுத்து நெக்ஸ்ட் ப்ராசஸ் வந்துதான் வந்து ஜபித்தல். முதன்மையான இடத்துல இருக்கிறது வந்து கேட்கறது ஸ்ருதி. நெக்ஸ்ட் இருக்கிறது வந்து ஸ்மிருதி. இதை வந்து பிரபுபாதா எதுக்கு ஒப்பிடுறாருன்னு பாத்தீங்கன்னா, ஸ்ருதியை வந்து தாய்க்கும், ஸ்மிருதி வந்து சகோதரிகளுக்கு ஒப்பிடுறாங்க. ஏன்னா அம்மா வந்து என்ன சொல்றாங்களோ அதுதான் வந்து பொண்ணு வந்து திருப்பி திருப்பி சொல்லும் இல்லையா? சோ ஸ்ருதி ஸ்மிருதி வந்து ரெண்டுமே ஒரு நேர்கோடு இல்லைங்க, ரெண்டு போற நேர்கோடு, பேரலல் லைன்ஸ் சொல்லிட்டு ரூப கோசாமி சொல்றார். அதை வந்து நல்லா விலாவரியா விளக்குறாரு இங்க. பக்தி ரசாமிருத்த சிந்துல இருந்து எடுத்து சொல்றார். ஓகே. சோ ஸ்ருதி ஸ்மிருதி பூர பூர அனதி பஞ்சராத்திர விதிம் வின ஐகாந்தி ஐகாந்திஹி ஹரேர் பக்திர் உத்பத்த இவ கல்பதே. யாராவது ஒரு முறை படிங்க மாதாஜி. ஸ்ருதி ஸ்மிருதி பூரணாதி பஞ்சராத்திர விதிம் வினா ஐகாந்திகி
ஹரேர் பக்திர் உத்பாதா யைவ கல்பதே. பக்தி ரசாமரஸ் வந்து 1.2.101 101. இதுல வந்து ஹரே என்ன கிருஷ்ண சொல்றாங்கன்னா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இந்த ரெஃபரன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்ருதி ஸ்மிருதி புராணாஸ் இதெல்லாம் வந்து பஞ்சராத்ராஸ் இதெல்லாம் வந்து என்ன நமக்கு சொல்லி கொடுக்குதுன்னு பாத்தீங்கன்னா களங்கமற்ற பக்திய தொண்டை நம்ம எப்படி வந்து செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ யாராலும் இந்த பக்தி தொண்டை வந்து நமக்கு சொல்ல முடியாது. எதை சொல்லணும் பேசணும் நம்ம என்ன கேட்போம், அதுக்கு வந்து அத்தாட்சி கேட்போம், சான்றிதழ் கேட்போம் இல்லைங்களா. சோ அப்ப அதை வந்து ரெஃபர் பண்ணி கோட் பண்ணணும்னா அதுக்கு வந்து நமக்கு என்ன வேணும், சாஸ்திரங்கள் வேதங்கள் வேணும் இல்லையா. சோ இது பேசிஸ்ல தான் நம்ம வந்து முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இல்லைன்னா இது வந்து என்ன ஆகும், தேவையில்லாத நமக்கு வந்து சலனங்கள் ஏற்படும். அப்போ என்ன பண்ணுவாங்க, அவங்கவுங்களுக்கு புரிஞ்ச மாதிரி அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்ல ஆரம்பிப்பாங்க இல்லையா. ஸோ அதனால பெஸ்ட் நம்ம என்ன பண்றது, ஸ்டிக் டு இஃப் ஆன் அதர் ஹேண்ட் இஃப் வி சிம்பிளி ஸ்டிக் டு ஸ்ருதிஸ் தென் வி கம் வேத வத ரதகா who are not much appreciated in the Bhagavad Gita. ஸோ வேத வாத ரதகான்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. ஓகே. இதுக்கு மாத்திரம் நம்ம ஸ்ருதிக்கு மாத்திரம் ஸ்டிக் ஆயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், யா அவங்கள வந்து வேத வாத ரதா அவங்கள வந்து பகவத்கீதா வந்து ஏத்துக்கிறது இல்ல. தே ஆர் நாட் வெச் மச் தே ஆர் நாட் வெரி மச் அப்ரிஷியேட்டட் இன் பகவத்கீதா. ஓகே. ஸோ பகவத்கீதான்றது நமக்கு என்ன தெரியும், அதுவும் ஒரு வேத நூல். அது வந்து ஸ்மிருதி. அது வந்து ஸ்மிருதி மாத்திரம் இல்லை, எசன்ஸ் ஆஃப் ஆல் வேதிக் ஸ்கிரிப்சர். வேதங்கள்ல இருக்கக்கூடிய எல்லாத்துடைய சாராம்சம் அதுதான். எப்படி பழத்தோட ஜூஸ் இருக்கோ, எக்ஸ்ட்ராக்ஷன் இருக்கோ, அது மாதிரி வேதங்களுடைய சாராம்சம் வந்து பகவத்கீதா. சர்வோ உபனிஷத் காவக அப்படின்னு சொல்றாங்க. எப்படி வந்து பசு வந்து பால் கொடுக்குது இல்லையா. ஸோ பால் வந்து தான் பார்த்தீங்கன்னா வேத உபனிஷங்களுடைய சாரம். ஓகே. பசுவை வச்சுட்டு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. பசுவோட பால் தான் வந்து நமக்கு முக்கியம் இல்லையா. அது வந்து ஞானப்பால், ஆன்மீக பால் இல்லையா. அதை குடிச்சதுனால தான் அர்ஜுனனுக்கு வந்து தெளிவு கிடைச்சிச்சு இல்லையா. ஸோ ஆல் ஆச்சாரியர்ஸ் இன்க்ளூடிங் சங்கராச்சாரியர் வந்து பார்த்தீங்கன்னா அருவத்தை வந்து எடுத்துட்டு வந்தார் இல்லையா. புத்திசம வந்து ரீப்ளேஸ் பண்றதுக்கு வந்து அவர் அருவத்தை எடுத்துட்டு வந்தார். அவர் கூட கடைசியில என்ன பண்ணாரு, பஜகோவிந்தம் சொன்னார் இல்லையா. அவரும் வந்து பகவத்கீதை வந்து ஏத்துக்கிட்டாரு. ஸோ இங்க வந்து நம்ம எதை டினை பண்ணக்கூடாது, authority of Bhagavad Gita because it is Smriti, that we wish Shruti Smriti Virodhaha, in conflict with Smriti and Shruti, as you have correctly said. நீங்க முடிச்சும் போது இந்த சென்டென்ஸ் தான் முடிச்சார், there is a conflict முடிச்சார் இல்லையா. முரண்பாடு இருக்கு இந்த ஸ்ருதி ஸ்மிருதிக்கு. பட் பகவத்கீதா எதுக்கு உதாரணம் வரும் பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்குமே உதாரணம் வரும், ஸ்ருதிக்கும் வரும் ஸ்மிருதிக்கும் வரும். வரும் வெறும் கேட்டது மாத்திரம் இல்லை, அங்க அதை வந்து எழுதி டாக்குமெண்ட் பண்றாங்க இல்லையா. அதனால ரெண்டுத்துக்கும் பொருத்தம் வரும். அப்புறம் வந்து இன்னொரு கொட்டேஷன் சொல்றார், ஆனந்தகிரியில இருந்து கீர்த்தனை என்ற வார்த்தைக்கு என்ன பொருள்னு பாத்தீங்கன்னா வேதாந்த ஸ்ரவணம் பிரணவ ஜபஸ்சா லிசனிங் டு. இதெல்லாம் அவர் கோட் பண்ணதுல வந்து இவர் எக்ஸ்பிளைன் பண்றார் பிரபுபாதா இல்லையா. அந்த வேதாந்த வந்து பாத்தீங்கன்னா யார் எழுதுனது, நம்ம பகவான் கிருஷ்ணர். வேதாந்தன்னவே என்ன, கிருஷ்ணர். அதுதான் அவர் தான் எழுதினார். அதனால அவர் என்ன சொல்றோம், வேத வித் வேதாந்த கிருத் அப்படின்னு சொல்றோம். அப்போ வந்து இதுல இருந்து நமக்கு ஒரு நமக்கு இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. என்னது, கிருஷ்ணர் கிட்டே இருந்த கேட்கக்கூடிய சந்தர்ப்பம் இல்லையா. வேதாந்த ஸ்ரவணா இல்லையா. வேதாந்த வந்து படிக்கிறத விட கிருஷ்ணர் வந்து பாடினதை பேசினதை வந்து நமக்கு கேட்கறதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கிறது. மறுபடியும் அடுத்த வேர்ஸ்ல என்ன கோட்பாடு பண்றாருன்னு பாத்தீங்கன்னா ஞான யக்ஞேன. ஓகே. யஜந்தோ மாம், the object of worship is Krishna as indicated by மாம். ஓகே. இந்த ப்ராசஸ் இதை வந்து எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு ஈஷோ உபநிஷத்துல 11வது மந்திரத்துல சொல்லியிருக்காங்க. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வித்யாம் சாவித்யாம் சயஸ் தத் வேதோப்யம் சக அவித்யா மிருத்யும் தீர்த்வா வித்யாமிருதம் அச்னுதே. இங்க ரெண்டு அறியாமையின் செயல்முறை படிங்க மாதாஜி. அறியாமையின் செயல்முறையும் உன்னதமான அறிவின் செயல்பாட்டையும் ஒரே சமயத்தில் அறியத்தக்கவன் மீண்டும் மீண்டும் பிறந்து இருத்தலான நிலையை கடந்து நித்திய நிலையின் நலன்களை முழுவதுமாக அனுபவிக்கிறான். ஹரே கிருஷ்ணா. சோ இங்க ஃபர்ஸ்ட் இந்த மந்திரத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வித்யாம் ச அவித்யாம் ச
அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வித்யான்னா தெரிஞ்சுக்கிறது, அவித்யான அஜ்ஞானத்துல இருக்குது. யார் ஒருத்தன் இதை ரெண்டத்தையும் தெரிஞ்சுக்கிறானோ அதுல அவன் எதுல இருந்து வெளியே வரான்? பிறப்பு இறப்பு, மறுபடியும் மறுபடியும் பிறப்பு இறப்புக்கூடிய இதுல இருந்து வெளியே வரான் அப்படின்னு சொல்றான். தத்வேதோ பயம் சக அவித்ய மிருத்யும் தீர்த்வா வித்யா மிருத்யும், ஓகே, தீர்த்வா வித்யா அமிர்த அஷ்ணுதி. இது தெரிஞ்சுக்கிறதுனால பிறப்பு இறப்புன்றதுல இருந்து வெளியே வந்து நித்தியமா இருக்கிறான், ஃபுல் பிளெஸிங்ஸ் ஆஃப் இம்மார்டாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ இங்க வந்து வித்யா அதுனா என்ன நமக்கு எல்லாம் தெரியும்னா தெய்வீகமான ஞானம் இல்லையா? எவன் ஒருத்தன் வந்து தெய்வீகமான ஞானம் தெரிஞ்சிருக்கானோ அவனுக்கு வந்து என்ன இல்லை, பிறப்புன்றதே இல்லை. ஸோ அவன் எங்க போறான்? கடவுளுடைய நித்திய லோகத்துக்கு போறான். ஓகே, அதுதான் ஒன்று உண்மையான ஞானம். வித்யானாவே ரியல் நாலேஜ். அது இருந்தா இந்த நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? இந்த பௌதிக நிலையுடைய உண்மையான நிலையும் தெரிஞ்சுக்கிறோம். இந்த பௌதிக வாழ்க்கையுடைய உண்மையான நிலை, இங்க பிறப்பு இறப்பு இருக்குன்றது தெரிஞ்சுக்கிறோம். இதுக்கு போனான்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து முக்தியை நோக்கி போறான். அதுதான் வித்யா, உண்மையான ஞானம். அதே அவித்யா வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நம்ம எல்லாம் ஸ்கூல் டேஸ் எல்லாம் போய் படிச்சுட்டு வந்தோம் பாருங்க. இது பௌதிக விஷயத்துல வந்து எப்படி முன்னேறோன்றத வந்து தெரிஞ்சுக்கலாம். கஷ்டப்பட்டு நம்ம நிறைய சப்ஜெக்ட் எல்லாம் படிச்சிருக்கிறோம் இல்லைங்களா? அப்புறம் வந்து என்ன பண்றான், தான் வந்து சந்தோஷமா இருக்கணும், புலன் திருப்தியோட இருக்கிறதுக்கோசம் என்ன பண்றான், ஈஸியா போயிட்டு வரணும்னு சொல்லிட்டு காரை கண்டுபிடிக்கிறான், எதையோ கண்டுபிடிக்கிறான் தன்னுடைய புலன் இன்பத்துக்கோசம். பட் இங்க வந்து பௌதிகமா அவன் முன்னேறிட்டு இருக்கான். போன நம்மளுடைய மூதாதையர்கள்லாம் பாத்தீங்கன்னா அவங்க என்ன யூஸ் பண்ணாங்க வண்டிக்கு? மாடு, காளை வண்டி இல்லையா, மாட்டு வண்டியில போயிருக்காங்க, குதிரை வண்டி, யானை இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணாங்க. இப்ப அதெல்லாம் வந்து எதை ரீப்ளேஸ் பண்ணிருக்கு? காரு, பஸ் எல்லாம் ரீப்ளேஸ் பண்ணிடுச்சு இல்லையா? ஏரோப்ளைன் எல்லாம் வந்துருச்சு. பட் எதை வந்து ரீப்ளேஸ் பண்ணலாம? பிறப்பு இறப்பு. அவங்க நம்ம மூத்தவங்க வந்து இறந்துட்டாங்க இல்லையா? நம்ம கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டியை நம்ம பார்த்தோமா? இல்ல இல்லையா? அவங்களே இறந்து போயிட்டாங்க. பட் இன்னும் அந்த பிறப்பு இறப்பு சக்கரத்துக்குள்ளேயே அந்த மனிதன் இந்த பௌதிக வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்கான். அதுதான் ஒரு டிராபேக் அவித்யானால. வித்யானால என்ன ஆகுது? முக்தி கிடைக்குது. இந்த 2 பாயிண்ட் மாத்திரம் நம்ம மனசுல வச்சுக்கணும். சோ அவன் வந்து நித்திய லோகத்துக்கு போயிடுறான். முக்தி அடைஞ்ச வந்து நித்திய லோகத்துக்கு போறான். அந்த நித்திய லோகம் எப்படி யாரோடதுன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணரோடது. அங்க போன யாரும் இங்க வந்து திரும்பி வர தேவையில்லை. சம்யுதி அமிர்தம் அஷ்ணுதே அப்படின்னு சொல்றார். ஓகேவா? சோ அது எதனால அவன் அந்த இது கிடைச்சிச்சு? அவன் கிருஷ்ணரை வழிபட்டதுனாலதான். ஏன்னா அவர் தான் எல்லா காரணங்களுக்கு காரணமா இருக்கிறவரு. சம்பவாத். ஓகே, அதை பத்தி அவரை பத்தி தெரிஞ்சுக்கிறது தான் வந்து ரியல் நாலேஜ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். சோ ஞான யக்ஷ்ணேவா. சோ அந்த ஞானத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து நம்ம வழிபடணும்னு சொல்றார். ஓகேவா? சோ மறுபடியும் வந்து பகவத்கீதையில வந்து கோட்பாடு சொல்லியிருக்காரு 7:19. அந்த ஸ்லோகம் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பகுனாம் ஜென்மனாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்தியந்தே வாசுதேவ சர்வம் இதி ச மகாத்மா சுதுர்லபக. சோ இன்னைக்கு நேத்து தெரிஞ்சுக்கலாம, பல பல ஜென்மங்களை வந்து பிறந்து இறந்த பிறகு வந்து அவனுக்கு அந்த ஞானம் கிடைச்சிருக்கு இல்லையா? சோ அந்த ஞானத்தை வச்சு கடவுள் கிருஷ்ணர் கிட்ட வந்து அவன் சரண அடைறான். அப்ப வந்து அவர் தான் வந்து எல்லா காரணத்துக்கு காரணம். இத வந்து புரிஞ்சுக்கிற வந்து பெரிய மகாத்மா வந்து ரொம்ப வந்து அரிதானது. கிருஷ்ணர் தான் சர்வம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஆத்மா வந்து மிகவும் அரிதானதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ இன்னும் ஒருத்தன் வந்து இந்த உடைய தீர்வுக்கு முடிவுக்கு வந்துடலன்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து வெறும் வரட்டுவாதத்தை பேசிட்டு இருக்கிறான். கிருஷ்ணர் இல்லாம இருந்தா எல்லாருமே வந்து என்ன வீண் வாதங்கள் இல்லையா? கிருஷ்ணர் 0 இருந்தா வேஸ்ட், 0 முன்னாடி 1 இருந்தா 10 இல்லையா? நான் எத்தனை 0 போட்டுக்கிட்டாலும் அதுக்கு வேல்யூ இருக்கும் இல்லையா? வெறும் 0வே இருந்தா அது என்ன வேஸ்ட். சோ இங்க வந்து கிருஷ்ணர் தான் நமக்கு இம்பார்ட்டன்ட் இல்ல. நம்ம வந்து கிருஷ்ணர் இல்லாம இருந்தா நம்ம எல்லாரும் யாரு? 0 தான். 0. அதே கிருஷ்ணர் அந்த 1 நமக்குள்ள வச்சுக்கிட்டா நம்ம எல்லாம் ஹீரோ. ஹீரோ இல்ல, ஹீரோயின்ஸ். நம்ம எல்லாம் ஹீரோயின்ஸ். இது வந்து எப்படி சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு விவசாயி வந்து என்ன பண்றான்னு வச்சுக்கோங்களேன், அறுவடை பண்ணிட்டு அவன் என்ன பண்ணுவான், அந்த தட்டுவான் இல்லையா? அப்ப அதுல இருந்து என்ன செதறும்? அந்த
அரிசி எல்லாம் வரும் இல்லைங்களா? அதே வந்து வெறும் அந்த சிப்பிய மாத்திரம் தட்டிட்டே இருந்தா அவனுக்கு வந்து அரிசி கிடைக்குமா? கிடைக்கும். அரிசி இல்ல கிடைக்காது மாதாஜி, இல்லையா? நெல்லு. நெல். ஆமா. அந்த நெற்கதிர்கள்ல வந்து தட்டினா நெற்கதிர்கள்ல இருந்து அரிசி வரும் இல்ல மாதாஜி? அரிசி பருப்பு. அரிசி ஆமா. வரும் இல்லையா? நெற்கதிர்கள்ல இருந்து அரிசிகள் வரும். வெறும் உமிய வச்சு தட்டினா என்ன ஆகும்? அரிசி வராது இல்லையா? அத வந்து இங்க சொல்றாரு. சோ நம்ம இந்த வாழ்க்கை கிடைச்சிருக்கு, அது மனுஷ பிறவி கிடைச்சிருக்கு. பட் நம்ம வந்து கிருஷ்ணரை விட்டுட்டு மீத்ததெல்லாம் பண்ணிட்டு இருந்தா அது வந்து நமக்கு வேஸ்ட் ஆஃப் டைம். எப்படி ஒருத்தன் வந்து ஆஹ் இந்த உமியே வந்து தட்டிட்டே இருந்தா அவனுக்கு அரிசி கிடைக்காது. அவன் வந்து என்ன பண்றான்? கஷ்டப்படுறதெல்லாம் வேஸ்ட். அது மாதிரி உமி இல்ல மாதாஜி, சாவின்னு சொல்லுவாங்க. ஒரு சில இதுல அரிசி இருக்காது. இல்ல, அந்த அந்த மேல் இருக்கும்ல மாதாஜி, அரிசி மேல ஒரு பொட்டு மாதிரி இருக்கும் தானே? அதான் அது உமைதான் மாதாஜி. இந்த பக்கம் உமி சொல்லுவாங்க, மதுரைக்காரங்க வேற ஏதோ சொல்றாங்க. நீங்க என்ன சொன்னீங்க? சாவின்னு சொல்லுவாங்க. சாவியா? சாவின்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ள ஓகே. அரிசி இருக்காது. ஆ உமினா இல்ல அது உமிக்குள்ள வேற அரிசி இருக்குல்ல. அரிசி நெல்லுல 2 டைப்ஸ் வந்து ஒண்ணு முத்துனது, ஒண்ணு வந்து சாவி. சாவி இருக்கிறதுல ஒண்ணு இருக்காது, முத்துல நெல்லுல தான் இது இருக்கும், அரிசி இருக்கும். அரிசி அதுதான் இருக்கும். சொல்றாங்க மாதாஜி. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. சோ முத்துன நெற்கதிர்களை தட்டினா அரிசி வரும். ஒண்ணுமே இல்லாதது அந்த சாவியை தட்டினா அரிசி வராது இல்லையா? சோ அதுதான் இங்க சொல்றாரு. அப்படி எவனாவது ஒருத்தன் அந்த வேலையை செஞ்சுட்டு எடுத்து தட்டிட்டு இருந்தானே அவன் டைமும் வேஸ்ட், எனர்ஜியும் வேஸ்ட். அது மாதிரி நம்ம கிருஷ்ணரை இல்லாம கிருஷ்ணர் வந்து நம்மளுடைய வாழ்க்கை, இந்த வேதங்களை படிக்கிறோம், ஏனோ வந்தோம் படிச்சோம், என்னுடைய ஞானத்தை வந்து பெருக்கிக்கிட்டேன், அது மாதிரி இல்லை. நம்மளுடைய ஞானம் வந்து கிருஷ்ணரை அடையணும், கிருஷ்ண பிரேமையை வளர்த்துக்கணும், அந்த மாதிரி கோல் இருக்கணும் இல்லைங்களா? அப்பதான் நம்ம வந்து டைமை வந்து நல்லா யூஸ் பண்றோம் அப்படின்றத பிரபுபாதா இங்க வந்து கோட் பண்றோம். ஸோ நம்ம என்ன பண்ணணும்? நம்ம எல்லாரும் வந்து கிருஷ்ணரை வழிபாடுறதுக்கு பழகிக்கணும். ஓகே. ஸோ இது வந்து ஒரு ஜென்மத்துல கிடைக்கிறது இல்ல, பல பல ஜென்மமா பிறந்து இறந்து வந்த பிறகு இந்த சந்தர்ப்பம் நமக்கு கிடைச்சிருக்கு. சோ கிருஷ்ணர்கிட்ட நம்ம சரணாகதி ஆகணும். அவர் வந்து அதுதான் அந்த ஸ்லோகத்தை படிச்சோம் இல்லைங்களா? அந்த மகாத்மா வந்து சுதுர்லபக அப்படின்னு, வெரி ரேர் இல்லையா? அப்புறம் வந்து இங்க வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரீயா எல்லாருக்கும் வந்து கிருஷ்ண பிரேமையை வந்து எடுத்து எடுத்து வழங்குறாரு இல்லையா? சோ இது வந்து என்கரேஜிங் ஃபார் ஆல் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ். நீ உன்னுடைய பிறப்பு எந்த ஒரு பேக்ரவுண்டா இருந்தா கூட பரவாயில்ல, அது வந்து ஒரு தேவையே இல்லை. ஓகே, நீ வந்து என்னவா இரு, சூத்திரன் ஆயிரு, பிராமணன் ஆயிரு, என்னவா இரு, பரவாயில்ல. நாயை உண்ணும் சண்டாளரா இரு, என்னவா இரு, நீ வந்து என்ன பண்ணணும்? இந்த தெய்வீகமான சப்தம், இந்த டிரான்ஸ்டென்டல் சவுண்ட் ஹரே கிருஷ்ணாவை சொல்லுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே, யாரெல்லாம் சின்சியரா இருக்காங்களோ, ஓகே, அண்ட் தே ஆர் ஃபாலோயிங் நாட் தே ஆர், யாரெல்லாம் ஃபாலோ பண்றாங்க அவங்க வந்து ஸ்டெடியா திடமா இந்த பக்தி தொண்டுல நிக்கிறாங்க. அதே வந்து பாத்தீங்கன்னா அவர் 4 விதமான கோட்பாடுகளை கொடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. என்னென்ன? மாம்சத்தை சாப்பிடாத, தேவையில்லாத உடல் உறவு வச்சுக்காத, அப்புறம் வந்து மது பழக்கம் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகாத, சூதாடாத அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு இல்லையா? சோ இந்த அனவிருத்தி சப்தக, பை சவுண்ட் வைப்ரேஷன் ஒன் பிகம்ஸ் லிபரேட்டட். இந்த சப்தத்தை கேட்கறதுனாலே வந்து ஒருத்தன் வந்து முக்தி அடையறான்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து பிரபுபாதா அந்த பதில் கடிதத்துல எழுதுறார். ஓகேவா? சோ சோ இதெல்லாம் என்ன ஒரு பலன்? எல்லாத்துக்குமே நம்ம ஒரு பலன் கேட்போம் இல்லைங்களா? பலேன பரிச்சியத்தே. சோ இங்க பாருங்க, எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் யார் நாட் ஃபாலிங் டவுன், யாருமே வந்து வீழ்ச்சி அடையல. இப்போ சில விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க, பட் ஒன்ஸ் இதுக்குள்ள இந்த மூமெண்ட்குள்ள வந்துட்ட பிறகு அவங்க வந்து மறுபடியும் அந்த மெட்டீரியல் பிளாட்ஃபார்ம் போயிட்டு வந்து விழல. தே டு நாட் கம் டு பேக் டு தட் மெட்டீரியல் ஃபார்ம். இது போர் அடிக்குப்பா, இது முடியலன்னு சொல்லிட்டு அவங்க பழைய விஷயத்த பண்ணல. ஏன்னா எல்லாருமே இதுல வந்து சந்தோஷமா ஆனந்தத்தை தலைக்கிறாங்க. ஓகே, ஏன்னா இந்த நெக்டேரியன் ஜூஸ் ஆஃப் லவ் ஆஃப் காட் வந்து அவங்க வந்து சுவைக்கிறாங்க. ஸோ இந்த பௌதீக தளத்துல இருந்து எல்லாரும் ஆன்மீக தலத்துக்கு உயர்ந்தா இருக்காங்க தவிர அதுல இருந்து மறுபடியும் வரல. ஏன்னா அவங்களுக்கு வந்து வித்யா கிடைச்சிருக்கு. அவித்யால இருந்து வெளியே வந்துட்டாங்க. புலன் இன்பத்துல இருக்கவங்க தான் அவித்யால இருக்கிறாங்க. ஓகேவா? சோ இதை வந்து கோட்பாடு சொல்றாங்க. சர்வ பல தியாக, ரினன்சியேஷன், நம்ம எல்லாம் வந்து நம்மளுடைய செய்யக்கூடிய செயல்கள் எல்லாருடைய பலனை வந்து கிருஷ்ணருக்கு துறக்கணும்னு சொல்லிட்டு பகவத்கீதையில சொல்லியிருக்காங்க.
கிருஷ்ணரே அவர் வந்து தன்னுடைய வார்த்தைகளால சொல்லியிருக்கார். சர்வ தர்மான் பரித்தெஜ்ஜ மாம் ஏக்கம் சரணம் விரஜ. நீ எல்லாத்தையும் விட்டுட்டு என்கிட்ட வா, நீ ஜஸ்ட் சரணடை, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், உன்னுடைய எல்லா பாவத்துல இருந்து நான் விடுவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஸோ இந்த ஹரே கிருஷ்ணா மந்த்ரான்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இட்ஸ் சுப்ரீம் எனர்ஜி ஆஃப் கிருஷ்ணா, கடவுளுடைய சக்தி இல்லையா. ஹம், அதனால வந்து நீ இதை ஃபாலோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். நீங்க இங்க அந்த மகா மந்திரத்தினுடைய பொருள் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, தயவு செய்து கடவுளே என்ன வந்து உங்களுடைய நித்திய சேவையில வந்து ஈடுபடுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே. ஸோ நான் அப்ப வந்து ஒருத்தர் செயலை செய்யணும்னா ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்க ஒரு வேலையை விட்டுணும் இல்லையா. அதுதான் சொல்றேன், சிம்பிளி என்கேஜ் இன் த சர்வீஸ் ஆஃப் லார்ட். ஓகே. இதுதான் வந்து கிருஷ்ணரும் நமக்கு ஆர்டர் பண்ணியிருக்காரு, கன்க்ளூஷன் இல்லையா. ஸோ அவர்கிட்ட மாத்திரம் தான் வந்து நம்ம என்கேஜ் பண்ணணும், வேற எதையும் தேவையில்லை. அதனால நீங்க வேற செஞ்சுட்டு இருந்த கர்ம யோகா, ஞான யோகா எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துடுங்க. ஸோ பக்தி யோகா தான் இஸ் த பெஸ்ட். பியோர் டிவோஷனல் சர்வீஸ் பக்திர் உத்தம, இதை விட உத்தமமானது ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடிதத்தை பிரபுபாதா முடிக்கிறார். ஓகேவா. அதுக்கு அந்த பிலாசபர் என்ன பதில் கடிதம் எழுதுறாருன்றத பார்க்கலாம். ஓகேங்களா. ஓகே. ஸோ டாக்டர் ஸ்டால் வந்து மறுபடியும் வந்து நன்றி தெரிவிக்கிறார். பெக் டு தேங்க் யூ வெரி மச் ஃபார் யுவர் கைண்ட் லெட்டர். ஓகேவா. இது வந்து சுவாமிஜி எழுதுறது இல்லையா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இங்கே இருக்கு. இந்த லெட்டர் முடிச்சுட்டு நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். ஸோ இப்போ வந்து டாக்டர் ஸ்டால் சொல்றாரு, எனக்கு ரொம்ப நன்றி நீங்கள் வந்து லெட்டர் அனுப்பிச்சிருது, பட் எனக்கு வந்து கொஞ்சம் பயம் இருக்கு. ஏன்னா எனக்கு நான் மறுபடியும் வந்து சில கோட்டிங்கள், ஏன்னா அவர் வந்து நல்ல கிளாரிஃபை ஆகணும்னு சொல்லிட்டு அவர் தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் வந்து கேட்குறாரு இல்லையா. கேள்வி கேட்கறதுனால ஒன்றும் தப்பு இல்லை இல்லையா. ஸோ வென் எவர் யூ கோட் எ பேசேஜ் பர்பட்டிங் டு ஷோ ஒன்லி சாண்டிங் ஆஃப் கிருஷ்ணா நேம் இஸ் ரெக்கார்ட். நீங்க இதெல்லாம் நீங்க ஒரு கோட்பாடு, ஒரு ஒரு வருஷ காமிக்கிறீங்க இல்லையா. சாண்டிங் தான் வந்து சிறந்தது. அப்ப எனக்கு என்ன தோணுது, அதுக்கு வந்து ஒரு அது இல்லைன்னு சொல்றதுக்கு ஒரு வருஷம் எனக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். எதி ஸ்லோக பி அபி பிரமாணம் அயம் அபி ஸ்லோக பிரமாணம் பவித்தும் அர்ஹதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேர்ஸ் பாத்தீங்கன்னா, நீங்க சொல்ற கோட்டிங் தான் வந்து ரொம்ப அத்தாரிட்டேட்டிவ், உகர்ந்தது, சிறந்ததுன்னு அப்படின்னு சொன்னேன். அதுல இருந்து நானும் சொல்றேன். அப்ப வந்து இந்த ஸ்லோகம் கூட வந்து உயர்ந்தது இல்லையா, அதுல இருந்து தான் நம்ம எடுக்கிறோம். ஸோ எல்லாத்துக்கும் வந்து அந்த அளவுக்கு அத்தாரிட்டேட்டிவ், அதாவது சிறப்பு இருக்கு இல்லையான்னு அப்படின்னு கேட்கிறார். ஓகே. அண்ட் தேர் மே பி நோ எண்ட். இப்படியே நம்ம பேசிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், எதுக்குமே வந்து ஒரு முடிவு காணாது. நீங்க ஒன்று கோட்பாடு பண்றதுக்கு நான் ஒன்று கோட்பாடு பண்ணேன் இல்லையா. பதஞ்சலி என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, மகான் ஹி சப்தஸ்ய பிரயோக விஷயக ஃபார் வாஸ்ட் இஸ் தி டொமைன் ஃபார் தி யூஸ் ஆஃப் வேர்ட்ஸ். எல்லாருமே தப்பு இல்லை, எல்லாருமே சிறந்தவர்கள், ஏன்னா வேதங்கள் இருந்துதான் கோட்பாடு பண்றாங்க இல்லையா. ஸோ இதை சொல்லி முடிக்கிறாரு. இதுக்கு வந்து பதில் கடிதம் ஏப்ரல் மாசத்துல வந்து நம்ம பிரபுபாதா எழுதுறார். டியர் டாக்டர் சாத்தல், என்னுடைய ஃபர்ஸ்ட் வந்து தேங்க்ஸ் சொல்றாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சாரி கேட்கிறார். ஏன் சாரி கேட்கிறாருன்னா, இந்த லெட்டர் வந்து எப்ப எழுதுறாரு, ஏப்ரல் மாசத்துல எழுதுறாரு. ஏன் வந்து லேட்டா எழுதுறாருன்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து ரொம்ப பிஸி ஆயிட்டார். ஏன்னா கோயிலுக்கு வந்து நிலத்தை வாங்குறதுல விஷயத்துல வந்து ரொம்ப பிஸி ஆயிடுறாரு. ஸோ நாங்க வந்து இந்த இடத்துல, அதாவது நியூ சர்ச் எஸ்டேட் அந்த இடத்துல வந்து நாங்கள் ஒரு இடம் வாங்கியிருக்கோம். அந்த வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கோயிலுக்கும் சரி, லெக்சர் கொடுக்கறதுக்கும் தங்கறதுக்கும் இடமும் எல்லாம் நல்லா வசதியாக இருக்குது. நீங்களும் உங்களால் முடியும் போது உங்கள் கன்வீனியன்ட் டைமில் வாங்க. ஏன்னா எனக்கு ஒரு நாள் முன்னாடி மாத்திரம் ஒன்று ஒரு வார்த்தை சொல்லிட்டு வாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். நீங்க வந்தீங்கன்னா எங்களுடைய மாணவர்கள் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நீங்க சொல்றது கரெக்ட் தான். நம்ம பதில் கடிதத்துல பாத்தீங்கன்னா நீங்க ஒண்ணு கோட் பண்ண, அதுக்கு வந்து நான் ஒரு எதிர்வா ஒரு கோட் பண்ணேன். இது வந்து என்னைக்குமே தீராத பிரச்சனை. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, எப்படி ஒரு கோர்ட்ல வந்து ஒரு லாயர் ஒருத்தர் பக்கத்தை வந்து வாதம் பண்ணுவார், இன்னொருத்தருக்கு வந்து அதுக்கு எதிர்வாதம் பண்ணுவார். அப்ப யார் வந்து அங்க தீர்வு கொடுக்கணும், ஜட்ஜு தான் வந்து தீர்வு கொடுக்கணும் இல்லையா. ஸோ நம்ம வந்து
இப்படி நீ எதிர்மறையா லெட்டர் போட்டுட்டே இருந்தா நம்மளால வந்து ஆஹ் முடிவுக்கு வர முடியாது. ஸோ நீங்க ஒரு நாள் வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து நம்ம கரெக்டா ஒரு கன்க்ளூஷனுக்கு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ மறுபடியும் இங்க வந்து பாத்தீங்கன்னா யாரோட கோட்பாடு எடுக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு. நம்ம வந்து வி ஃபாலோ த அத்தாரிட்டி ஆஃப் த சைத்தன்ய மகாபிரபு ஹூ இஸ் நான் டிஃப்ரெண்ட் ஃப்ரம் கிருஷ்ணா. ஓகேவா? ஸோ அதை சொல்றார். இந்த கலியுகத்துக்கு எல்லாம் ஒரே ஒரு தீர்வு. ஓகே, ஒரே ஒரு தீர்வு என்னன்னு பாத்தீங்கன்னா ஒன்லி சொல்யூஷன். எல்லா பிரச்சனைகளுக்கும், வாழ்வாதார பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு தீர்வுன்னு பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு கொடுத்துட்டு போனதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். சோ இங்க வந்து சில உதாரணங்கள் சொல்றார். அதாவது இவர் வந்து பாத்தீங்கன்னா ஊர்வலம், பெரிய ஊர்வலம் நடக்கிறார். ஒரு 3 இடத்துல வந்து கொட்டேஷன் கொடுக்குறாரு. அது பெர்லின்ற ஒரு இடத்துல வந்து ஊர்வலம் நடத்திட்டு போறாரு. அங்க பாத்தீங்கன்னா நிறைய பேரு கூட்டமா போயிட்டே இருக்காங்க. இந்த கூட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா மெயின்டைன் பண்றதுக்கு அந்த போலீஸ்க்கு வந்து நிறைய போலீஸ் தேவையில்லை. எப்பவுமே ஒரு ஒரு ஊர்வலம் நடக்கணும்னா அங்க என்ன நடக்கும்? பிரச்சனைகள் நடக்கும். அந்த பிரச்சனையை வந்து தடுக்கிறதுக்கோசமோ பல போலீஸ்கள் வேணும் இல்லைங்களா? ஸோ இந்த போலீஸ் வந்து என்ன சொல்றாங்க, நாங்க ரொம்ப கொஞ்சம் போலீஸ் தான் வேலை செஞ்சோம். இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கோஆபரேட்டிவா இருந்தாங்க. போலீஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனையே இல்லாம இருந்துச்சு. ரொம்ப பீஸ்ஃபுல்லா நடந்துச்சு ஆரம்பத்துல இருந்து முடிவு வரையும், த்ரூ அவுட் த பேரடை அப்படின்னு சொல்றாரு பாருங்க. அப்புறம் அது வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாவும் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா வேற ஆளுங்க மாதிரி இல்ல. எங்கேயாவது ஒரு கூட்டம் சேர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அங்க என்ன பண்ணும்? பெரிய கலாவரமே நடக்கும். அது மாதிரி இங்க இல்லைன்னு சொல்லிட்டு யார் சொல்றது? போலீஸே வந்து சொல்றார். ஓகேவா? இது பெர்கேலியில நடந்தது. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா டிட்டராய்ட் அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அங்கேயும் வந்து ஒரு பேரடை, இந்த மார்ச் மாதிரி பண்றாங்க. ஓகே, ஊர்வலம் பண்ணுவாங்க இல்லையா? அது மாதிரி பண்றாங்க. அவங்க வந்து என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, இந்த ஊர்வலத்துல கலந்த மனிதர்கள் எல்லாம் வந்து ஏஞ்சல் மாதிரி, தேவர்கள் மாதிரி. ஓகே, அவ்வளவு அளவுக்கு அமைதியா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ திஸ் கிருஷ்ண கான்சியஸ் மூமெண்ட் இஸ் ஆக்சுவலி நீடட் அட் த ப்ரெசன்ட் மூமெண்ட். இதனால வந்து அமைதி கிடைக்குது. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா எல்லாரையும் அமைதியா வச்சுக்குது, சந்தோஷமா வச்சுக்குது. ஸோ இந்த நாள்ல வந்து இப்ப இருக்கக்கூடிய நடைமுறை இந்த சமுதாயத்துக்கு தேவையானது. அப் எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணக்கூடியதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. மறுபடியும் இன்னொரு ஒரு கொட்டேஷன் சொல்றாங்க. will not act very appreciably at this time. இந்த இது வந்து இங்க ஒரு உதாரணத்தை சொல்றார். ஒரு மருந்து கடை இருக்கு, குடோன் இருக்கு இல்லையா? அந்த இடத்துல பாத்தீங்கன்னா பல விதமான மருந்துகள் இருக்கு. எல்லா மருந்தும் ஒரு வியாதியை வந்து குணப்படுத்தும். அப்போ ஒவ்வொரு மருந்தும் ஒரு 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 நோயாளிக்குன்னு அப்படின்னு சொல்றாரு. சோ இதுவும் மருந்து தானே, அதுவும் மருந்து தானே, வா இந்த மாத்திரை இவனுக்கு கொடுக்கலான்னு அவனுக்கு வந்து வேலை செய்யுமா? ஏதோ ஒரு வியாதி இருக்கிறான். அப்ப வந்து நம்ம என்ன செய்யணும்? அவனுக்கு என்ன வியாதி, அவனுக்கு எந்த மாத்திரை போட்டா வந்து அவன் குணமடைவான் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும் இல்லையா? திஸ் மெடிசன் இஸ் எஃபெக்டிவ் ஃபார் எ பர்டிகுலர் பர்சன். எல்லாமே மருந்து தான், எல்லாமே அவனுக்கு கொடுக்க முடியாது. அவனுடைய வியாதியை தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாத்திரையை கொடுக்கணும் இல்லையா? அதுதான் வந்து பலன். பலனேன பிராயிச்சத்தே பரி பரிச்சியத்தே அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். ஓகேவா? சோ ஹரே கிருஷ்ணா. இதுக்கு மேல வந்து அவர் வந்து ஒரு ஃபைனல் நோட் வந்து எழுதுறார். இது வந்து நம்ம ஏற்கனவே எப்படி வந்து அந்த நீதிமன்றத்துல வந்து 2 லாயர் இல்லையா, ஒவ்வொருத்தரும் வக்கீல் வந்து ஒரு ஒரு பக்கம் பேசுவாங்க இல்லையா? எதிர்த்தரப்பு வக்கீல் இருப்பாங்க. பட் அங்க வந்து யார் வந்து தீர்ப்பு கொடுக்கறதுன்னு பாத்தீங்கன்னா ஜட்ஜ் தான் வந்து தீர்ப்பு கொடுப்பார் இல்லையா? அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த பேசினா கூட அந்த கேஸுக்கு எப்படி தீர்ப்பு கொடுக்கணுமோ அது மாதிரிதான் வந்து அந்த ஜட்ஜ் வந்து தீர்ப்பு கொடுக்குறாரு. அது மாதிரி இந்த கலியுகத்துக்கு வந்து சைத்தன்ய மகாபிரபு தான் ஜட்ஜ். அவர் என்ன சொல்லியிருக்காரு? இந்த சாஸ்திரங்கள் எல்லாம் என்ன சொல்லியிருந்தாலும் இந்த கலியுகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா எது வந்து பண்ணணும்னு பாத்தீங்கன்னா நாம ஜபம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? சாண்டிங் த ஹோலி நேம் இஸ் ஒன்லி மீன்ஸ். இதை பண்ணாதான் நம்ம வந்து தெய்வீகமான தளத்துக்கு, உயர்ந்த தளத்துக்கு அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். யார் ஒருத்தன் வந்து இதை சீரியஸா எடுத்துட்டு பண்றானோ அவன் கண்டிப்பா வந்து முன்னேற்றம் அடைவான் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? இதை வந்து எல்லாருமே வந்து எடுத்துக்கலாம். நீ கர்ம யோகியாரு, ஞான யோகியாரு, எல்லாருமே எடுத்துக்கலாம்.
ஸோ எல்லாருமே வந்து முன்னேறலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து தெளிவா இருக்கணும். வாட் டு அக்செப்ட், எதெல்லாம் வந்து நான் ஏத்துக்கணும், என்னுடைய பக்திக்கு எதெல்லாம் வந்து உகந்ததோ அதை நான் ஏத்துக்கணும், எதெல்லாம் உகந்தது இல்லையோ அதெல்லாம் வந்து நான் நிராகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ நம்ம கோட்பாடுகள் எடுத்துட்டு வரலாம். ஓகேவா? இது சரி, இது கரெக்ட், கீர்த்தனை ஏன்னா இப்படி சொல்லியிருக்காங்க. ஆமா, அது கரெக்ட். பட் இப்ப இருக்கக்கூடிய கலியுகத்துக்கு எது சிறந்தது, எது ஈஸி? இங்க வந்து ஜட்ஜா வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு. அதை நம்ம எடுத்துக்கலாம், வேற எல்லாத்தையும் வந்து நம்ம ரிஜெக்ட் பண்ணலாம். ஓகே, ரிஜெக்ட் ஈவன் தோ தே ஆர் போனஃபைடு. ஓகே, ஸோ சில விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் பண்ணுவாங்கல்ல, இந்த இது வேலை செய்யுமா இல்லையா, அது மாதிரி இந்த டெஸ்ட் எது வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கலியுகத்துக்கு வந்து இதுதான், இது வந்து சந்தேகமே இல்லாம இந்த மகா மந்திரத்தை தான் வந்து எஃபெக்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து பிரபுபாதா வந்து முடிக்கிறார். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ அதுக்கு அடுத்தது இப்போ இன்னொரு ஒரு கேள்வி உங்களுக்கு எல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து இந்து கலாச்சாரத்தை பரப்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பே பாத்தீங்கன்னா கிருஷ்ண கான்சியஸ்னஸ், இந்துவா, இந்து கல்ட்டா ஆர் டிவைன் கல்ட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பிரபுபாதா வந்து தெளிவா சொல்றார். நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் எந்த ஒரு மதத்தை வந்து இங்க சொல்லி கொடுக்கறதுக்கு வரல. பட் ஜனங்க எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, நாங்கெல்லாம் ஒரு தனிப்பட்ட ஒரு மதத்தை வந்து சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். வி ஆர் நாட் ஹிந்து, வி ஆர் நாட் ப்ரீச்சிங் இந்து ரிலிஜன் சொல்லிட்டு சொல்றார். நாங்க வந்து எதுக்கு வந்திருக்கோம்னா இந்த ஆன்மீக ஞானத்தை கொடுத்து வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் தீர்வு காண்றதுக்கோசம் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இந்த ஜனங்கள்லாம் வந்து தவறுதலா புரிஞ்சிருக்காங்க, மிஸ்கன்செப்ஷன். கிருஷ்ண இயக்கம்னா அது வந்து ஹிந்து ரிலிஜனை பரவறதுக்கோசம், அப்படி இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ நாங்க வந்து மெயினா வந்து இருக்கிறது வந்து மனிதர்களை வந்து எஜுகேட் பண்றதுக்கு, அதாவது அவங்களுக்கு வந்து என்ன சொல்றது, எஜுகேஷன்னா என்ன, கற்பிக்கிறதுக்கு வந்து இருக்கிறோம். என்னத்தை கற்பிக்கிறதுக்கு, கடவுளை வந்து எப்படி வந்து அன்பு செலுத்தணும், கடவுள் மேல அன்பு எப்படி செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதுக்கு வந்திருக்காங்க. ஓகே, ஸோ இப்படி நீங்க எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஹிந்துன்ற வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா பகவத்கீதையில இல்லவே இல்லை. பகவத்கீதையில மாத்திரம் இல்லை, எந்த வேதத்திலையும் இல்லை. இது எப்படி இந்த வார்த்தை வந்துச்சுன்றத அவர் வந்து சொல்றார். இதுக்கு மூல காரணம் வந்து முஸ்லிம்ஸ். ஓகேவா? முஸ்லிம்ஸ் வந்து வந்தாங்க. ஓகே, முஸ்லிம்ஸ் நம்ம இந்தியா பக்கத்துல என்ன இருக்குது, ஆப்கானிஸ்தான், பலூச்சிஸ்தான், பெரேஷியா, இந்த நாடுகள் இருக்கு. இந்த நாடுக்கு நடுவுல பாத்தீங்கன்னா ஒரு நதி போயிட்டு இருக்குது. அது பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா சிந்து. ஓகேவா? அந்த அந்த முஸ்லிம்காரங்களுக்கு என்ன அந்த சிந்துன்றத சொல்றதுக்கு சரியா வரல. ஓகேவா? அவன் என்ன பண்ணிட்டான்னு பாத்தீங்கன்னா அத வந்து ஹிந்துன்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டான். இந்து நதி, சிந்து நதியை போய் ஹிந்து நதின்னு சொல்லிட்டார். ஈவன் நம்ம பாரதியார் பாடல்கள் கூட பாத்தீங்கன்னா சிந்து நதின்னு பாடுவார். ஓகேவா? சோ இந்த முஸ்லீம்னாலதான் இந்த ஒரு வார்த்தையே வந்துச்சுன்னு அப்படின்னு சொல்றார். ஓகேவா? அப்புறம் பாத்தீங்கன்னா வேத கலாச்சார வேத மொழிப்படி இந்தியர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த யூரோப்காரர்களை வந்து மெலாச்சாஸ்ன்னு சொல்லுவாங்க, யவனாஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகே, சிமிலர்லி இந்து இஸ் a நேம் given பை முஸ்லிம்ஸ். இதை வந்து தெளிவா புரிஞ்சுக்கோங்கப்பா. நாங்க வந்து இந்து ஒரு சமுதாயத்தை எடுத்துட்டு வந்து நுழைக்கிறதுக்கோசம் வரலன்னு அப்படின்னு தெளிவா சொல்றார். இந்த பகவத்கீதையில என்ன சொல்லியிருக்குன்னு பாத்தீங்கன்னா, அவனுடைய ஞானத்துக்கு ஏத்த மாதிரி இந்த மனிதர்களை வந்து 4 சங்கரனா பிரிச்சிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா 4 சோஷியல் ஆர்டர்ஸ் அண்ட் ஸ்பிரிச்சுவல் ஆர்டர்ஸ். சமுதாயத்துக்கு படி 4 வர்ணங்களும் ஆன்மீகப்படி 4 பிரிவினைகளும் சொல்லியிருக்காங்க. சமுதாயத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் அவன் செய்யறவுடைய சோசியல் ஸ்டேட்டஸ். ஹரே கிருஷ்ணா. பிராமணா, சத்ரியா, வைஷ்யா, சூத்ராஸ். ஆன்மீகப்படி பாத்தீங்கன்னா பிரம்மச்சரி, கிரகஸ்தா, வனப்பிரஸ்தா, சந்நியாசம், இத 4 சொல்லியிருக்காங்க. சோ இங்க எதுவுமே வந்து ஜாதி மதத்தை வச்சு சொல்லல.
ஸோ நமக்கு தெரியும் இந்த உரையாடல் சைத்தன்ய மகாபிரபுவும் ரமானந்த ராய் ஒரு சிறந்த பக்தர், தூய பக்தர். அவர்கிட்ட வந்து கேள்வி கேட்டு பதில நிறைய எடுத்துட்டு வருவார். ஏன்னா அவரோட வேலை என்ன, தன்னோட பக்தர்கள் எல்லாம் வந்து மேல வைக்கணும். ராமானந்த ராய் பாத்தீங்கன்னா ஒரு சூத்ரர். ஓகேங்களா? சோ இங்க வந்து ரொம்ப அழகா வந்து அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுவார். சோ ஒரு மனுஷனா பிறந்தவனுடைய பேசிக் பிரின்சிபல், அடித்தள கோட்பாடுகள் என்னன்னு கேட்கிறார். இந்த மனிதன் வந்து சிவிலைஸ்டா வாழணும்னா என்ன ஃபாலோ பண்ணணும். அதுக்கு வந்து ரமானந்த ராய் சொல்றாரு, வர்ணாசிரம சங்கத்தை வந்து ஃபாலோ பண்ணணும். வர்ணாசிரம தர்மம் அதுல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல வந்து கிருஷ்ண கான்சியஸ் மூமெண்ட் இஸ் ட்ரைங் டு எஸ்டாப்ளிஷ் திஸ் ரைட் சிஸ்டம். இதை தான் நாங்க எடுத்துட்டு வரணும்னு நினைக்கிறோம்னு சொல்லிட்டு பிரபுபாதா சொல்றார். ஓகேங்களா? அதாவது கிருஷ்ண கான்சியஸ்னஸ் என்ன கிருஷ்ண உணர்வு, தெய்வ வர்ண ஆசிரம, ஓகேவா, வர்ணாசிரம டிவைன் கல்ச்சர், ஒரு தெய்வீகமான கலாச்சாரத்தை தான் நாங்க எடுத்துட்டு வரணும்னு நினைக்கிறோம், வேற எதுவுமே இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இந்த வர்ண சங்கரத்தை படி பாத்தீங்கன்னா, உயர்ந்த குலத்துல பிறந்தவன் வந்து பாத்தீங்கன்னா பிராமணன் இல்லையா? சோ பிராமணனா பிறந்தா அவன் அது அடுத்த வரவங்க எல்லாம் வந்து பிராமணன் சொல்லிட்டு நினைக்கிறாங்க. எங்க தாத்தா வந்து பிராமணர்ப்பா, நாங்களும் அந்த கோத்திரத்துல பிறந்ததுனால பிராமணர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ குடும்ப பாரம்பரியத்துல வந்ததுனால அந்த பிராமண பட்டத்தை வந்து வழங்குனாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க கூடாது இல்லையா? பட் இவங்க அப்படிதான் நினைச்சிட்டு வந்தாங்க. இங்க பிரபுபாதா என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த நாட் ப்ரீச்சிங் த பிரசன்ட் டே சிஸ்டம் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, சங்கராச்சாரியரும் இது சொல்றாரு. அப்சல்யூட் ட்ரூத் வந்து பாத்தீங்கன்னா அவர் இம்பர்சனல் சொன்னார், அருவவாதி. அவர் என்ன வந்து டினை பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா, கடவுள் இல்ல, உருவம் இல்லைன்றத வந்து சொன்னார் சங்கராச்சாரியர். ஓகேவா? சோ சங்கராச்சாரியோட மிஷன் வந்து ஸ்பெஷல் மிஷன். ஏன்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இருந்தது யாருன்னு பாத்தீங்கன்னா புத்தா, எம்பரர் அசோகா. அது எப்ப இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா 2600 வருஷத்துக்கு முன்னாடி புத்திசம் இருந்துச்சு. அப்போ உலகம் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா புத்திசம் தான் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க. அந்த புத்தா யாருன்னு பாத்தீங்கன்னா சாட்சாத் கிருஷ்ண பகவானுடைய அவதாரம் தான். ஓகே, அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் பவரோட ஒரு ஒரு தனிப்பட்ட ஒரு பர்பஸ்க்கோசம் வந்தார். ஓகேவா? அப்ப வந்து எல்லாரும் அதை ஏத்துக்கிட்டாங்க. புத்தா வந்து என்ன பண்ணாரு, ரிஜெக்டட் த அத்தாரிட்டி ஆஃப் வேதாஸ். அப்ப வந்து என்ன பண்ணிட்டார், ஏன் அவர் வந்தாருன்னு பாத்தீங்கன்னா, அப்ப எல்லாம் வந்து வேதங்கள் பெயரை சொல்லிட்டு மிருகம் அதை பண்ணிட்டு மாம்சம் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஓகேவா? அந்த மிருக வதத்தை நிறுத்துறதுக்கோசம் புத்தா வந்தார். ஓகேவா? சோ இப்ப வந்து இந்த புத்திசம் ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. இந்த புத்திசத்தை வந்து ஸ்டாப் பண்றதுக்கோசம் என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, சங்கராச்சாரியர் வந்து கிருஷ்ணர் அனுப்புறார். ஓகேவா? சோ அவர் வந்து நமக்கு வந்து மாயாவதி பிலாசபி கொடுத்தார். ஓகேவா? மாயாவதி பிலாசபி என்னன்னு பாத்தீங்கன்னா அருவவாதம், ஏத்திசம் இல்லையா? அதுல வந்து ஒருத்தர் வந்து ஒன் இமேஜின் தட் தெர் இஸ் காட். ஓகேவா? இது வந்து காலங்காலமா நடந்துச்சு இல்லையா? இப்ப இருக்கிற இந்த மாயாவதி பிலாசபியை காம்ப்ரமைஸ் பண்ண போறாங்க இல்லையா? மாயாவதி பத்தி பாத்தீங்கன்னா கடவுள் இல்ல. அப்படி கடவுள் ஒருத்தர் இருந்தா கூட வந்து அவருக்கு உருவம் இல்ல, அவர் எல்லா இடத்துலயும் வந்து பரவி இருக்காரு. உனக்கு எப்படி வேணுமோ அந்த ஃபார்மை நீ எடுத்துக்கலாம், உனக்கு இஷ்டப்பட்ட வடிவத்துல வந்து நீ வழிபடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சங்கராச்சாரியர் சொல்றார். ஓகேவா? அப்ப ஆரம்பிச்சது என்ன, தேவர்கள் வழிபாடு. ஓகேங்களா? டெமிகாட் வர்ஷிப் அப்பதான் வந்துச்சு. அப்ப டெமிகாட் வர்ஷிப் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு மேல ஒருத்தர் இருக்கார், சுப்ரீம் கண்ட்ரோல். அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா அவர் தான் சுப்ரீம் லார்ட். ஓகேவா? சோ அதை வந்து ஏத்துக்கிட்டாங்க. இதுதான் வந்து நிஜமான வேத கலாச்சாரம் சொல்லிட்டு இங்க பிரபுபாதா கோட் பண்றார். ஓகேவா? சோ இங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கிருஷ்ண இயக்கத்துல இருக்கவங்க யாருமே வந்து டினை பண்றதில்ல. எதை வந்து ஏத்துக்க மாட்டோம்னோ, தேவர்கள் கடவுள் இருக்கிறாங்கன்றத வந்து நாங்க யாருமே நிராகரிக்கல இல்லையா? பட் மாயாவதிகள் என்ன சொல்றாங்க, அவங்க ரெண்டுத்தையும் வந்து டினை பண்றாங்க. ஏன்னா அவங்க இம்பர்சனலா தான் வந்து ரொம்ப இன்சிஸ்ட் பண்றாங்க. ஓகேவா? ஃபார் மாயாவதிஸ் அல்டிமேட் ஆல் இஸ் ஜீரோஸ், எல்லாமே வந்து சூன்யம் சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, அப்போ வந்து அவங்க சொல்லிக்கிறாங்க, நீ வேணும்னா இமேஜின் பண்ணிக்கோ,
எனி அத்தாரிட்டி, நீ அது சூரியனை சூரிய கடவுளை இமேஜின் பண்ணிக்கோ, சிவன், துர்கா, விஷ்ணு, எதை வேணும்னாலும் நீ இமேஜின் பண்ணிக்கோன்னு அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் வந்து இப்போ தேவர்களுடைய வழிபாடு இந்த சொசைட்டில வந்துச்சு, இந்த சமுதாயத்துல வந்துச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு பிரபுபாதா இங்க வந்து விலாவரியா சொல்றார். ஓகே. ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாயாவதி வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய மனசை வந்து அந்த அருவமற்ற பிரம்ம நிலையில வந்து கான்சென்ட்ரேட் பண்ண முடியல, அவங்களால தியானம் பண்ண முடியல. அதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு புது சிஸ்டம் எடுத்துட்டு வந்தாங்க, ஃபார்ம் வர்ஷிப். அந்த புது சிஸ்டத்துக்கு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா பாஞ்சோ பாஷான. இது யார் இன்ட்ரோடியூஸ் பண்ணதுன்னு பாத்தீங்கன்னா சங்கராச்சாரியர் தான் இன்ட்ரோடியூஸ் பண்ணார். ஓகேவா? ஸோ இந்த இன்ட்ரடியூஸ் பண்ண அந்த இதை வந்து பகவத்கீதா வந்து ஏத்துக்குது. எதை ஏத்துக்குது? தேவர்கள் இருக்கிறாங்கன்றதை ஏத்துக்கிறாங்க. நம்மளும் வந்து ஏத்துக்கிறோம் இல்லையா? ஸோ வேதங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா யாரும் வந்து இவங்க தேவர்கள் இல்லைன்றத வந்து சொல்றது இல்லை. ஓகேவா? ஸோ பட் எதை ஏத்துக்க மாட்டேனாங்க? சங்கராச்சாரியர் சொன்ன வழிபாட்டு முறையை தான் ஏத்துக்கிறது இல்லை. நாட் டு பி அண்டர்ஸ்டுட் ஆர் வர்ஷிப்டு. அது தேவையில்லை. ஏன்னா பகவத்கீதா வந்து எதை வந்து நிராகரிக்குதுன்னு தேவர்களை வழிபடுறத வந்து நிராகரிக்குது. ஓகே. ஏன்னா அது அல்டிமேட் கோல் என்ன? கிருஷ்ணர் இல்லையா? கிருஷ்ணர் கிட்ட வந்து சரணடையணும். காமைஷ்ட தைஸ்தைர் ரித ஞானக பிரபத்யந்தே அந்நிய தேவதக தாம் தாம் நியமம் அஷ்டாய பிரகிருதாய நியதக ஸ்வாஹா. என்ன? தனக்கு ஒரு விருப்பம் இருக்கு, தாம் தாம் நீயாமாம், ஒரு ஆசை இருக்கு. அந்த ஆசையெல்லாம் நிறைவேற்றுறதுக்கு காமைஷ்ட ஆசையை நிறைவேற்றுறதுக்கோசம் அவங்க என்ன பண்றாங்க? தேவதை வழிபாட வந்து ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க. ஓகேவா? ஏன்னா அவங்க வந்து ஈஸியா அடைஞ்சிடலாம் இல்லையா? அதுக்கோசம் இந்த ஹரே கிருஷ்ணா மியூட் பண்ணிக்கோங்க மாதாஜி, இந்த வழிபாடை வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ இது வந்து யார் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த பொருள் மேல பற்றுதல் வச்சிருக்காங்க பாருங்க, அவங்க தான் வந்து இதை பண்ணுவாங்க. கிருஷ்ணரே சொல்றாரு இந்த இடத்துல, போகைஸ்வரிய பிரசாக்தானாம் தயா அப்ரதக சேதசாம் வியாவசாத்மிகா புத்திஹி சமதௌ ந வித்யதே. யார் வந்து பொருள் இன்பத்துல வந்து எனக்கு ஒரு பதவி வேணும், பட்டம் வேணும், பொருள் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்றாங்க? இந்த தேவர்களை வந்து வழிபாடு பண்ணி அதை வந்து அடைஞ்சிக்கிறாங்க. நமக்கு தெரியும் இல்லைங்களா? ஒரு கல்யாணம் ஆகணும்னா என்ன பண்ணுவாங்க? சிவன் பார்வதியை வழிபடுவாங்க, உமாதேவி வழிபாடு பண்ணுவாங்க இல்லையா? சில நோய்கள், தோல் நோய், சரும நோய் போனோன்னா சூரிய தேவனை வழிபடுவாங்க. இது மாதிரி பலன் நோக்கு செயல்கள் மூலம் இவங்களை வந்து போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ மறுபடியும் வந்து பகவத்கீதையில வந்து என்ன சொல்றாங்க? இதெல்லாம் அறிவில் குறைந்தவர்கள் தான் இந்த வழிபாட்டை ஏற்படுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகே. ஸோ இதனால வரக்கூடிய பலன்களும் வந்து பாத்தீங்கன்னா தற்காலிகமானது, அந்த பலன் கூட வந்து பாத்தீங்கன்னா காலத்துக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ யாரெல்லாம் இந்த தேவர்களை வழிபடுறாங்களோ அந்த தேவலோகத்துக்கு போவாங்க. பட் என்னுடைய பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா என்னோட இருப்பிடத்துக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதுதான் வந்து இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்காங்க. மாதாஜி படிக்கிறீங்களா ஸ்லோகம்? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதை 7.23 அதுக்கு அடுத்ததா? அந்தவா தூ பலம் தேஷாம் இந்த வாத்து பலம் தேஷாம் தத் பவதி அல்பமேதாசா தேவான் தேவயஜோ யாந்தி மத்பக்தா யாந்தி மாம் அபி. ஸோ என் பக்தர்கள் வந்து என்னுடைய லோகத்துக்கு வருவாங்க, தேவர்களை வழிபடுறவங்க தேவ லோகத்துக்கு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? ஸோ இப்போ இருக்கக்கூடிய இந்த மாடர்ன் வேர்ல்டு இருக்க சயின்டிஸ்ட் கூட பார்த்தீங்கன்னா பலன் நோக்கு செயல்கள் தான் செய்கிறாங்க இல்லையா? நம்ம கூட பார்க்குறோம் இல்லைங்களா? அந்த லான்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு வராங்க இல்லையா? ஸோ எல்லாத்துலேயும் சக்ஸஸ் ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்ன ஆவாங்க? அவங்களுக்கு வந்து ஆன்மீக முன்னேற்றன்றது வந்து முழுமை அடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. ஸோ பிரபுபாதா வந்து என்ன சொல்றாரு? நான் வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு மதத்தை வந்து பிரச்சாரம் பண்றதுக்கு நான் வரல. நான் எதுக்கு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கடவுள் மேல அன்பு, லவ் டு காட், அதை வந்து எப்படி அடையிறது, கடவுள் எப்படி இருக்கிறாரு அப்படின்றத வந்து தான் சொல்றதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? இந்த ஏத்திஸ்ட்
வந்து சொல்லலாம். நிறைய தியரி எடுத்துட்டு வந்து சொல்லலாம் இல்லையா? அபவுட் தி எக்ஸிஸ்டன்ஸ் ஆஃப் காட் என்ன சொன்னாலும் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, கடவுளை வந்து நம்பவே மாட்டாங்க, கடவுள் இருக்கிறத வந்து நம்ப மாட்டாங்க. இதுக்கு வந்து ஒரு இன்சிடென்ட் எக்ஸாம்பிள் சொல்றாரு. ப்ரொஃபசர் ஜாக்குஸ் மோனார்டு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து நோபல் பிரைஸ் வந்து வாங்கினார். எதுக்குன்னா எவ்ரி திங் இஸ் எ சான்ஸ். என்னது, எல்லாமே ஒரு சந்தர்ப்பம். இந்த தியரியை வந்து அவர் பப்ளிஷ் பண்றாரு. அதுக்கு வந்து அவருக்கு வந்து நோபல் பிரைஸ் கிடைச்சிச்சு. அதே வந்து இன்னொருத்தர் வந்து பிலாசபி, அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா கர்ம மீமாம்சை. இந்த ஒரு தத்துவத்துக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா என்ன அர்த்தம்னா, நீ வேலை செய், ரொம்ப நல்லா வேலை செய், அப்புறம் வந்து நேர்மையா வேலை செய், உனக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே கிடைக்கும், கடவுள்ன்றதே தேவையில்லை. ஸோ இவர் வந்து என்ன பண்ணாரு, கடவுளை எடுத்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நாத்திகவாதிகள் இருந்தாங்க இல்லையா? இப்போ வந்து பாரு, கர்மவாதிஸ், கர்ம யோகிகள், அதுதான் இங்க கோட் பண்றாங்க, கர்ம மீமாம்சா. நீ வேலை செய்யு, அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு வந்து சில இதை வந்து சப்போர்ட் பண்ற டாக்குமெண்ட்ஸும் இருக்கு இல்லையா? ஃபார் எவிடன்ஸ் த ப்ரொபோனன்ட்ஸ் ஆஃப் சச் தியரி சைட் த ஆர்குமெண்ட் தட் இஃப் ஒன் இஸ் டிசீஸ்டு. இது என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, ஒருத்தன் வந்து வியாதியில இருக்கான், அவன் மாத்திரை சாப்பிட்றான், அப்ப என்ன ஆகுது, வியாதி சரியா போயிடுது இல்லையா? அப்ப எதுக்கு கடவுள்? அவங்களுடைய வியாதி வாதம் அது மாதிரி. அப்ப வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில பேர் இன்னொரு இதுக்கு ஒரு கேள்வி, முரண்பாடான கேள்வி கேட்கறாங்க பாருங்க. சரிப்பா, இருக்கிறதுலே பெஸ்ட் மெடிசனுக்கு மருந்தெல்லாம் கொடுக்குறோம், அப்ப கூட சில பேர் செத்துறாங்க இல்லையா? அப்ப எப்படின்னு கேக்குறாங்க. ஓகேவா? நம்ம நினைச்ச மாதிரி நம்ம வந்து பலன் வர்றது இல்லைல்ல. அப்பன்னா என்ன நினைக்கிற, இதுக்கு மேல நமக்கு மேல ஒரு உயர்ந்த சக்தி இருக்கு இல்லையா? ஹையர் அத்தாரிட்டி, அதுதான் தெய்வ நேத்ரேன சுப்ரீம் டைரக்டர். அவர் யாரு? கிருஷ்ண பகவான் பகவான். கிருஷ்ணர் இல்லையா? சோ இதை நம்ம ஏத்துக்கலாம். நம்ம நிறைய பாக்குறோம் இல்லையா, நம்ம டே டு டே லைஃப்ல வந்து பாக்குறோம். பெரிய ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க, அப்படி இப்படி எல்லாம் பண்றாங்க இல்லையா? சோ அதுதான் வந்து சுப்ரீம் டைரக்டர், தெய்வ நேத்ரேன. மறுபடியும் இன்னொரு விஷயத்த சொல்றாங்க பாருங்க. த சன் ஆஃப் ரிச் அண்ட் பயஸ் மேன் பிகம் ஹிப்பி இன் த ஸ்ட்ரீட். ஓகே. ஸோ இப்போ ஒருத்தர் நல்ல பணக்கார குடும்பத்துல பிறந்தவனும் சரி, ஒரு நல்ல தெய்வீக குடும்பத்துல பிறந்தவங்களும் சரி, அவன் வந்து நடுத்தெருல வர்றான் இல்லையா? சில விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா நியூஸ்ல. ஒரு மேன் ஹூ ஆமா ஒர்க்ஸ் மாதாஜி. வெரி ஹார்ட் அண்ட் பிகம் ரிச் இஸ் டோல்ட் பை ஹிஸ் டாக்டர் நாட் டு ஈட் எனி ஃபுட் பட் ஒன்லி பேர்லி வாட்டர் இல்லையா? நல்லா கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு நல்ல பணக்காரன் ஆன, அப்ப அவனுக்கு என்ன ஆகுது, எல்லா தேவையில்லாத வியாதி எல்லாம் வந்துடுது. அப்ப டாக்டர் என்ன சொல்றாரு, நீ இதை சாப்பிடாத, பாரதி. அதை சாப்பிடாத அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இந்த விஷயத்த நம்ம பாக்குறோம். ஆமாவா இல்லையா? ஆமாம். ஆமா மாதாஜி. ஸோ இது ஒரு தியரி என்ன பண்ணுது, இந்த ஒரு தியரி என்ன ஹோல்டு பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, நீ என்ன வேணும்னாலும் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன கடவுள் இல்லை, இதுவும் அதுதான் நாத்திகர்வாதி மாதிரி தான் இந்த கர்ம மீமாம்சா தியரி கூட இல்லையா? ஸோ இன்னொரு தியரி வருது பாருங்க, காம ஹை துக்கம். இந்த பிலாசபி என்ன சொல்றாங்கன்னா, எல்லாமே எதனால நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆசையினால, காம ஹை துக்கம். இது வந்து பாத்தீங்கன்னா, ஒருத்தவனுக்கு இந்த ஒரு பெண்ணை பார்த்து ஈர்ப்பு வந்துச்சு, அதனால வந்து உடல் உறவு வச்சுக்கிறான். அவன் வந்து அதனால அவனுக்கு வந்து என்ன கிடைக்குது, விருப்பப்படுறானோ இல்லையோ அந்த சேருதனுடைய பலனால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா பிரெக்னென்ட் ஆறாங்க இல்லையா? அவனுக்கு அது இல்லை, இஷ்டம் இல்லை, பட் அது நடக்குது. அதை அவாய்ட் பண்றதுக்கோசம் இந்த அசுர த்துல இருக்கக்கூடிய மனோபாவத்துல இருக்கவங்க என்ன பண்றாங்க, கான்ட்ராசெப்டிவ், இந்த கருத்தடை க்கு வந்து என்னென்ன கருவிகள் இருக்கோ அதை வந்து உபயோகப்படுத்துறாங்க. இது வந்து அகைன்ஸ்ட் லா இல்லையா? கடவுளுடைய விருப்பத்துக்கு எதிர்மறையானது இல்லையா? அவன் அப்படி பண்ணாலும் அவனும் வந்து டிமானிக்ல இருந்து வரான் அப்படின்னு சொல்றான். ஸோ இந்த சமுதாயத்துல பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய கடவுள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிளான் வச்சிருக்கார், வேதிக் பிளான்ஸ் இல்லையா? நிறைய பிளான்ஸ் வச்சிருக்கார். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பண்ண பிளானை விட, மனுஷன் பண்ண பிளானை விட அவங்க பண்றது வந்து பெரிய பிளான். ஓகேவா? வேதிக் லிட்ரேச்சர்ல வந்து எல்லாத்துக்கும் வந்து கைடன்ஸ் இருக்கு. ஓகேவா? எப்படி வந்து ஒரு கல்யாணம் நடக்கணும், அவங்க எப்படி வந்து சேரணும், எப்படி ஒரு குழந்தைய ஈண்டெடுத்து எப்படி அந்த குழந்தைய வந்து கிருஷ்ண உணர்வோட வளர்க்கணும், எல்லாத்துக்குமே வந்து டைரக்ஷன்ஸ் இருக்கு, கைடன்ஸ் இருக்கு இல்லையா? இதை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும்.
அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் க- இன சேர்றது வந்து பாத்தீங்கன்னா குழந்தைய வந்து ஈண்டெடுக்கிறதுக்கு. அப்படி இல்ல வெறும் வந்து இன்பத்துக்கோசம் சேர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதனால பிறக்கக்கூடிய குழந்தை வந்து பாத்தீங்கன்னா வர்ண சங்கர்னா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவங்களுடைய தன்மைகள் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா மனிதர் பிறந்தா கூட மிருகத்தை விட ஆஹ் தாழ்ந்த நிலை சுபாவங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? So we cannot accept the theory that there is no plan for human life or that everything is born of chance or material necessity. ஸோ இவர் வந்து பிரபுபாதா என்ன சொன்னார்? ஃபர்ஸ்ட் அவர் என்ன சொன்னாரு? நோபல் பிரைஸ் வாங்கினவர் அந்த ஜாக்கோ, என்ன பேர் சொன்னவர் பேரு? அவர் என்ன சொன்னாரு? எவ்ரி திங் இஸ் எ சான்ஸ்ன்னு சொன்னார் இல்லையா? அவருக்கு நோபல் பிரைஸ் கிடைச்சிச்சு. நாங்க இதையே ஏத்துக்க மாட்டோம். அப்புறம் மெட்டீரியல் நெசசிட்டி, நம்ம வசதிக்கோசம் தான் கர்ம மீமாம்சா காம இதுக்கோசம் வந்து நாங்க இதெல்லாம் ஏத்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டு பிரபுபாதா சொல்றார். ஓகேவா? பகவத்கீதையில என்ன சொல்லிருக்கோ அதை வந்து அவர் சொல்றார் இல்லையா? சங்கராச்சாரியர் என்ன சொன்னாரு? இன்னும் கொஞ்ச நேரம் தான் மத்தச்சு முடிஞ்சிடும். ஹரே கிருஷ்ணா. ஸோ சங்கராச்சாரியர் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெர் இஸ் நோ காட்னு சொன்னார். உனக்கு எப்படி வேணுமோ அப்படி இமேஜின் பண்ணிட்டு போகணும் அப்படின்னு சொன்னார் இல்லையா? ஸோ மோர் ஆர் லெஸ் ஐடியா வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே சேம், அந்த நாத்திகவாதி இதுவாதி. பாத்தீங்கன்னா எங்களுடைய வழி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமானது. எங்களதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அத்தாரிட்டேட்டிவா இருக்கு, அங்கீகரிக்கப்பட்டது. ஏன்னா நாங்க வேதங்கள் பேஸ்ல இருக்கிறோம். இந்த வர்ணாசிரம தர்மம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப புனிதமானது. ஏன்னா இது யார் ரெக்கமெண்ட் பண்றது? கிருஷ்ணர் ரெக்கமெண்ட் பண்றாரு. இது ஜாதி எல்லாம் இல்ல, இது வந்து டிவைன், வேதங்கள்ல இருந்து சொல்லியிருக்கு. இப்ப இருக்கிற அந்த மாடர்ன் கேஸ்ட் சிஸ்டம் இந்தியால இருக்குன்னு பாத்தீங்கன்னா அதெல்லாம் வந்து கண்டம் பண்ணணும்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? சோ எந்த ஒரு ஜாதி மதம் வந்து பாத்தீங்கன்னா பிறப்பால ஆனது இல்ல, வேதங்கள்ல வந்து சொல்லப்பட்டதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இன்னும் வந்து இப்ப இருக்கக்கூடிய மனித சமுதாயத்துல வந்து பாத்தீங்கன்னா பல பிரிவுகள் இருக்காங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் சொல்றாங்க, இவங்க வந்து டாக்டர்னு சொல்றாங்க, இவங்க வந்து மருந்தாளர் சொல்றாங்க, இவங்க வியாபாரிகள் ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு பல பிரிவுகள் இருக்கு இல்லையா? இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிறப்பால ஆனது இல்ல. தீஸ் கிளாஸஸ் ஆர் நாட் டிட்டர்மைன்ட் பை பர்த். ஃபர்ஸ்ட் வந்து பிறப்பால வந்தது ஒரு கிளாஸ் சிஸ்டம். இந்த வந்து கிளாசிபிகேஷன் வந்து பிறப்பால வந்தது இல்லை. அவங்கவுங்க என்னென்ன வந்து படிச்சாங்களோ அதை வந்து ஏத்துக்கிறாங்க இல்லையா? ஸோ நோ such thing as a caste by birth system is sanctioned by Vedic literature, nor we do accept it. நாங்க இதுக்கெல்லாம் வந்து அப்பாற்பட்டவங்கப்பா, இதெல்லாம் நாங்க ரிஜெக்ட் பண்ணிடுறோம். நாங்க என்ன பண்றோம்னு பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்குறோம். என்ன சந்தர்ப்பம்? எல்லாருமே பிராமணன் ஆகலாம். சோ நீ உயர்ந்த தளத்தவனா அந்த வாழ்க்கையை வாழலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்குதான் வந்து நீ நல்லா சாண்ட் பண்ணு, இனிஷியேஷன் வாங்கிட்டு இந்த பிராமணனோட உயர்ந்த நிலை என்னது? வைஷ் எது உயர்ந்த நிலை? சுத்த சத்துவம். ம் சுத்த வைஷ்ணவா. சத்துவம். வைஷ்ணவா. கரெக்ட் இல்லையா? ஸோ இததான் சொல்றார் பிரபுபாதா. ஓகேவா? பட் இப்ப என்ன ஆச்சு? இப்ப இருக்கக்கூடிய நாட்டு நிலைமையில வந்து என்ன பற்றாக்குறை? பிராமணர்கள், அதாவது ஆஹ் வேதங்களை கற்றறிந்து மக்களை வந்து வழி நடத்தக்கூடிய பிராமணர்கள் வந்து இப்ப வந்து கம்மியா இருக்கிறாங்க. சத்திரியர்கள், இந்த எல்லா சத்திரியர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாடை வந்து அட்மினிஸ்ட்ரேட் பண்ணுவாங்க. இப்ப வந்து என்ன ஆயிட்டு இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா சூத்திரர்கள்லாம் வந்து நாட்டை வந்து ஆளுட்டு இருக்காங்க. அவனுடைய இன்டெலிஜென்ஸ் லெவல் கம்மி இல்லையா? அவன் வந்து எந்த கீழே இருந்தான் இல்லையா? அவனுக்கு வந்து கஷ்டப்பட்டு வேலை செய்யறதுக்கு முடியும், அவனால ரூலிங் பண்ண முடியாது. பட் அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்? ரூல் பண்ணிட்டு இருக்கான். அவனுடைய புத்தி குறைவு இருக்கு, அதனால எல்லாமே என்ன ஆகுது? தடம் புரிஞ்சு இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா ரீஎஸ்டாப்ளிஷ் பண்ணணும். ஓகே, பிராமணனுடைய கற்றறிந்தவர்களுடைய ஆட்சியை எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? சோ இப்ப வந்து தலை சரியா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்ப என்ன ஆகும்? கை, காலு, வாய் எல்லாம் என்ன ஆகும்? சரியா சரியா இயங்கும். அதுக்குதான் வந்து இங்க வந்து பிரயத்தனம் பண்றாரு நம்ம பிரபுபாதா. சோ எங்களுடைய நோக்கம், அல்டிமேட் கோல் என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லாரையும் வந்து இந்த ஞானத்தை கொடுக்கணும். எல்லாருக்கும் வந்து கிருஷ்ண கான்சியஸ் அந்த படிப்பை வந்து நாங்க கொடுக்கணும். எல்லாருக்கும் வந்து இந்த வாழ்க்கை என்ன, இந்த வாழ்க்கையோட நோக்கம் என்ன, இதை எப்படி வாழணும், அதை சொல்லி கொடுக்கறதுக்கு தான் நாங்க வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதுதான் இந்த இயக்கத்தினுடைய நோக்கம்.
எய்ம் அப்படின்னு சொல்றாரு. சைத்தன்ய மகாபிரபு வந்து பாத்தீங்கன்னா இது அக்செப்ட் பண்றாரு. அவரு வந்து தான் அப்ரூவ் பண்ணி கொடுத்தது இல்லையா. இந்த மனித பிறப்பி வந்து ஹையஸ்ட் பர்ஃபெக்ஷன் என்ன, பாகவத தர்மம். அதை வந்து பண்ணதுனால நம்ம லவ் டு காட் அதை பண்ணலாம், பேக் டு காட் எதுவும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இதுல எந்த ஒரு ரிலிஜன் நாங்க ஒரு குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்தவங்க இல்ல, ஒரு மதத்தை இங்க எடுத்துட்டு வர்றதுக்கோசம் நாங்க வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. யாருமே இன்ட்ரெஸ்ட் இல்ல. ஒரு கிறிஸ்டியன் வந்து ஹிந்து ஆகணும், ஹிந்து வந்து முஸ்லீம் ஆகணும், அது மாதிரி யாருக்குமே இன்ட்ரெஸ்ட் இல்லை. எல்லாருக்கும் என்ன வேணும் பார்த்தீங்கன்னா, எதுல இன்ட்ரெஸ்டா இருக்காங்கன்னா, உண்மையான தத்துவத்தை வந்து புரிஞ்சுக்கணும், அப்போ வந்து கடவுள்ன்ற தெரிஞ்சுக்கணும், அதை வந்து சீரியஸா எடுத்துட்டு முன்னாடி போகணும்னு சொல்லிட்டு தான் நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அவர் வந்து முடிக்கிறார், நாங்க இங்க வந்து இருக்கிறது வந்து இந்த ஆன்மீக கலாச்சாரத்தை கொடுத்துட்டு வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண்றதுக்கோசம் தான் வந்திருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா அகில உலகத்திலயும் வந்து எல்லாரும் ஏத்துக்கிறாங்க. நாங்க என்ன யாரையும் போயிட்டு வந்து கன்வெர்ட் பண்ணல இல்லையா. அறியாமல் இருக்கவங்களுக்கு வந்து உண்மையான ஞானத்தை கொடுக்குறோம்னு சொல்லிட்டு பிரபுபாதா வந்து இங்க முடிக்கிறார். ஓகேங்களா. சோ உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. வாஞ்சா கல்பதருப்பியஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த கி ஜெய். நாமாச்சாரியர் ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். நிதாய் கௌரவ பிரேமானந்தே. ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நாளைக்கு ஹரே வந்து கிருஷ்ணா. 4வது பட் அத்தியாயம். ஆனா மாதாஜி நவடேஸ் நம்ம ஹிந்துஸ் நிறைய பேர் இந்த கிறிஸ்டியன்ஸ் வந்து மாத்திடுறாங்க மாதாஜி. அதுக்கு தரேன் இது தரேன்னு சொல்லி ஏமாத்தி மாத்திடுறாங்க. நிறைய ஹிந்துஸ் கிறிஸ்டியனை மாத்திடுறாங்க. அதுக்கு வந்து ஞானம் இல்ல மாதாஜி. அதுக்குதான் அவர் சொல்றாரு பாருங்க, தெர் இஸ் ஸ்கார்சிட்டி ஆஃப் பிராமணாஸ்ன்னு சொல்லிட்டு ஸ்பிரிச்சுவல் கைடு பண்றதுக்கு கைடர்ஸ் இல்ல அப்படின்னு சொல்றாரு பாருங்க. அட் த பிரசன்ட் மொமெண்ட். நான் நீங்க சொன்ன பாயிண்ட்டுக்கு இங்க கரெக்டா பிரபுபாதா எழுதியிருக்காரு. ஸ்கார்சிட்டி இருக்கு, நம்ம தான் படிச்சுட்டு நம்ம தான் வந்து ஆத்ம ஞானத்தை கொடுக்கணும் மாதாஜி. நம்ம தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம். அதை தான் நமக்கு சொல்லியிருக்காரு சைத்தன்ய மகாபிரபு. அவருடைய மிஷனை நம்ம எடுத்துட்டு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லைங்களா. நம்ம தான் எடுத்துட்டு போய் கொடுக்கணும் எல்லாருக்கும் நமக்கு தெரிஞ்சத இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. என் பண்ணிக்கலாம் மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா.